அருமையானவர்களை நாங்கள் இணைந்திருப்பது சங்கமம் வானொலியின் செவ்வாய்க்கிழமைக்கான காலை நேர விடுதலையின் வெளிச்ச நேரம். இந்த வேளையில் நாங்கள் ஊழியர் சகோதரி ஜான்சி ஆண்டன் அவர்கள் இணைந்திருக்கிறார் லண்டன் யூகேயிலிருந்து. ஜெபங்களோடு, துதிகளோடு, பாடல்களோடு, வேத வார்த்தைகளோடு, வேத வாசிப்போடு வழிநடத்துவார். இணைந்திருக்கிற ஊழியருக்கு மாலை வணக்கங்களை கூறுவோம், வாழ்த்துவோம், வரவேற்போம். பிதா, குமாரன், பரிசுத்தாவியானவன் நாமத்தினாலும் சங்கமம் வானொலி டீம் சார்பிலும் என் சார்பிலும் என் குடும்பத்தின் சார்பிலும் வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம், வரவேற்கிறோம். பிரைஸ்லோட்டமா ஆமேன். இணைந்திருக்கிறோம், உங்களிடம் ஒப்படைக்கிறோம், வழி நடத்துங்களம்மா. காட் பிளஸ் யூ. ஆமேன். ஆமென். தேவனை ஆராதிப்பதற்காக தேவனுடைய பாதத்தில் நாங்கள் ஒரு மனமாக வந்திருக்கிறோம். தேவனுடைய கிருபையின் கண்கள் இந்த நேரத்தில் எங்களை காணுவதற்காக தேவனுக்கு நன்றி செலுத்திக் கொண்டு தேவனை ஆராதிப்போம். அவருடைய பரிசுத்தம் நிறைந்த நாமத்தை உயர்த்துவோம். அதற்கு முன்பாக 31வது சங்கீதத்தை வாசிக்க கேட்டு ஆராதனை கூடாக கடந்து செல்வோம். கர்த்தாவே, உம்மை நம்பி இருக்கிறேன், நான் ஒரு காலம் வெட்கமடையாதபடி செய்யும். உமது நீதியின் நிமித்தம் என்னை விடுவியும். உமது செவியை எனக்கு சாய்த்து சீக்கிரமாய் என்னை தப்புவியும். நீர் எனக்கு பலத்த துருகமும் எனக்கு அடைக்கலமான அரணுமாயிரும். என் கண்மலையும் என் கோட்டையும் நீரே. உமது நாமத்தின் நிமித்தம் எனக்கு வழிகாட்டி என்னை நடத்தியறலும். அவர்கள் எனக்கு மறைவாய் வைத்த வலைக்கு என்னை நீக்கலாக்கிவிடும். தேவரீரே எனக்கு அரண். உமது கையில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன். சத்தியபரனாகிய கர்த்தாவே, நீர் என்னை மீட்டுக் கொண்டீர். வீண் மாயைகளை பற்றி கொள்ளுகிறவர்களை நான் வெறுத்து கர்த்தரையே நம்பியிருக்கிறேன். உமது கிருபையிலே களிகூர்ந்து மகிழுவேன். நீர் என் உபத்திரவத்தை பார்த்து என் ஆத்ம வியாகுலங்களை அறிந்திருக்கிறேன். சத்துருவின் கையில் என்னை ஒப்புக்கொடாமல் என் பாதங்களை விசாலத்தில் நிறுத்தினீர். எனக்கு இரங்கும் கர்த்தாவே, எனக்கு இரங்கும். ஆமேன். நன்றி ஆண்டவரே, நன்றியோடு நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நல்ல தேவனாய், கிருபை நிறைந்தவராய் எங்களோடு இருக்கிறவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். வானாதி வானங்கள் போற்றும் எங்களது தேவாதி தேவனே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். ஆண்டவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். தகப்பனே, நீர் நல்லவர் என்றும் ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் அதிசயமான தேவன் என்றும் ஸ்தோத்தரிக்கிறேன். 10,000களில் சிறந்தவர் நீர் என்றும் ஸ்தோத்தரிக்கிறேன். அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ள தேவன் நீர் என்றும் ஸ்தோத்தரிக்கிறேன். மகத்துவமும் உன்னதருமாகிய கர்த்தாதி கர்த்தர் நீர் என்றும் ஸ்தோத்தரிக்கிறேன். கிழக்குக்கும் மேற்குக்கும் அவ்வளவு தூரம் உம்முடைய எங்களுடைய பாவங்களை நீர் மன்னிக்கும் தேவனாக இருப்பதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். தொடக்கமும் முடிவுமானவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்று உம்மை மட்டும் சேவிக்க செய்தவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை மட்டும் நோக்கி பார்க்க வைத்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, வானாதி வானங்கள் கொள்ளாத எங்கள் தேவாதி தேவன், வார்த்தைகளால் உம்மை வர்ணிக்க முடியாது. ஆண்டவரே, நீர் 10,000களில் சிறந்த தேவன். நீர் மட்டுமே எங்கள் தேவன் என்று உம்மை நோக்கி பார்க்கிறோம். அதிகால நேரமே உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய பாதத்தில் வாஞ்சியோடு வந்து நிற்கிற எங்களை கிருபையின் கண்களால் எங்களை காணுபவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். எங்கள் கால்களை நீர் வலைக்கு நீக்கலாக்கி விடுவதற்காக உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். ஆண்டவரே, நீர் மட்டும் எங்களுக்கு போதும் என்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன். நீரே நல்லவர் என்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன். ஆண்டவரே, இந்த நேரத்தில் உம்முடைய பிரசன்னம் எங்கள் மத்தியில் இருப்பதற்காக உம்மை துதிக்கிறேன். இந்த நேரத்தில் உம்முடைய பிரசன்னம் எங்களை மூடி இருப்பதற்காக உம்மை துதிக்கிறேன். ஆண்டவரே, சுற்றிலும் கண்மலையாக நின்று எங்களை காத்துக்கொள்ளும் எங்கள் தேவாதி தேவனே, எங்கள் மத்தியில் நீர் உலாவி வருவதற்காக உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் மத்தியில் உலாவி வருபவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் மத்தியில் உலாவி வருபவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீர் உண்மையுள்ள தேவன். நன்மைகளை மட்டும் எங்கள் வாழ்க்கையில் செய்து கொண்டு வருகிற தேவன். நீர் 1000 தலைமுறைக்கும் உண்மையுள்ளவர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். 1000 நன்மைகளால் எங்களை நிரப்பியும் இதுவரையும் எங்களை கரம் பிடித்து நடத்தினவர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். ஆண்டவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். வானாதி வானங்கள் கொள்ளாதவரே, வார்த்தையால் வர்ணிக்க கூடாதவரே, ஓயாமல் உன் புகழ் நான் பாடுவேன் என்றுமே என்றுமே என்றென்றுமே. ஹalleluya ஹalleluya
ஹalleluya ஹalleluya ஹalleluya ஹalleluya பரலோக கவனத்தை ஈர்க்க வேண்டுமே அப்பா உன் கண்களில் கிருபை வேண்டுமே எப்போதும் என்னருகே நீர் வேண்டுமே நீர் வேண்டும் நீர் வேண்டும் நீர் வேண்டுமே ஹalleluya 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 விலகாத பிரியாத உம் சமூகமே அதுதானே நிரந்தர சுதந்திரமே வேறொன்றும் வேண்டாம் நீர் போதுமே நீர் போதும் நீர் போதும் நீர் போதுமே நன்றி ஆண்டவரே நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் நீதியின் பாதையில் எங்களை நடத்தி செல்கிறவரே உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் எங்கள் ஆயனாய் எங்கள் மேய்ப்பனாய் நீர் இருக்கும் போது நாங்கள் ஒருபோதும் குறைவுபட்டு போவதில்லை என்று உம்மை மட்டும் நாங்கள் நம்பி இருக்கிறோம் ஆண்டவரே உம்மை மட்டும் நாங்கள் ஆராதிக்கிறோம் உம்முடைய நாமத்தை மட்டும் நாங்கள் உயர்த்துகிறோம் ஆண்டவரே உம்முடைய நாமத்தை மட்டும் நாங்கள் கனப்படுத்தி மேன்மைப்படுத்துகிறோம் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் உம்மை நோக்கி பார்ப்பவர்களை புறம்பே தள்ளிவிடாத தேவனாய் நீர் இருப்பதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே உம்மை நன்றியோடு ஸ்துதிக்கிறேன் நானும் என் வீட்டாரும் ஓவென்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்று உம்மை நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே ஜீவனை பார்க்கலாம் உம்முடைய கிருபைகள் நல்லதென்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் உம்முடைய சமூகத்தில் வாழும் நாங்கள் பாக்கியம் பெற்ற நாங்கள் ஆண்டவரே இந்த நேரத்தில் உம்முடைய பாதத்தடியில் நிற்கும் நாங்கள் பாக்கியம் பெற்ற நாங்கள் ஆண்டவரே எங்கள் தேவாதி தேவனை எங்கள் தகப்பனாக கொண்ட நாங்கள் பாக்கியம் பெற்ற நாங்கள் ஆண்டவரே நீர் மட்டுமே எங்கள் தேவன் என்று உம்மை நாங்கள் எங்கள் தெய்வமாய் கொண்ட நாங்கள் பாக்கியம் பெற்ற நாங்கள் என்று உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா நீர் எங்கள் பட்சத்தில் இருக்கிறதால் நாங்கள் அசைக்கப்படுவதில்லை ஆண்டவரே எங்களை உருவாக்கி மகிழ்ந்த தேவன் நீர் எங்கள் பாவங்கள் சாபங்களுக்காக அடிக்கப்பட்ட தேவன் நீர் எங்கள் சார்பில் நீர் செயலாற்றுகிறீர் ஆண்டவரே எங்கள் சார்பில் நீர் இருக்கிறீர் என்றதை உணரச் செய்கிற தேவன் நீர் உமை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியும் ஆவான் என்று யெகோவா தேவனாய் எங்களை கனப்படுத்தி மேன்மைப்படுத்துகிறவர் நீர் எங்களுக்கு பலம் தந்து நடத்துகிற தேவன் பலம் தரும் தேவனாய் நீர் எங்களோடு இருப்பதற்காக உமக்கு நன்றி உம்மிடத்தில் வாஞ்சியாய் இருக்கும் போது ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கையை வாழச் செய்பவரே உமக்கு நன்றி உம்மை பாடும் போதும் துதிக்கும் போதும் மகிமையின் மேகம் எங்கள் மேல் இறங்குவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் வருடத்த நன்மையினால் முடிசூட்டிக் கொண்டிருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம் இந்திய புதிய வருடத்திலும் எங்களை கொண்டு வந்து நன்மைகளால் மட்டும் எங்களை முடிசூட்டிக் கொண்டு நீர் இருப்பதற்காக உம்மை துதிக்கிறேன் யாக்கோபை உமக்கென்று தெரிந்தெடுத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம் இஷ்டவேலை பிரித்தெடுத்து துதிக்க வைப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம் இதுவரையும் எங்களுக்கு உதவி செய்த எபினேசரே உமக்கு ஸ்தோத்திரம் இனிமேலும் எங்களை நடத்த நீர் வல்லவராய் இருக்கிறீர் என்று உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே உம்மை துதிக்கும் புதிய பாடல்களை எங்கள் நாவில் தருபவரே உமக்கு ஸ்தோத்திரம் உம்மை துதிக்கும் துதிகளை எங்கள் நாவில் தருபவரே உமக்கு ஸ்தோத்திரம் நாங்கள் நம்பும் கேடகமும் எங்களை விசாரிக்கும் தேவனும் நீராயிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் உம்மை நோக்கி கூப்பிடும் யாவருக்கும் அருகில் உள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம் எங்கள் பாதைகளை அறிந்து வழுவாமல் நீர் எங்களை காத்துக் கொள்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் எங்கள் வழிகளை நீர் அறிந்திருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம் நாங்கள் அமர்வதும் எழுவதும் நீர் அறிந்திருக்கிறதற்காக உம்மை துதிக்கிறேன் நாங்கள் நடக்கும் பாதைகளை நீர் அறிந்திருக்கிறதற்காக உம்மை போற்றுகிறேன் ஆண்டவரே உம்முடைய வலது கரம் எங்களுக்கு பராக்கிரமம் செய்து கொண்டிருக்கிறதற்காக உமக்கு நன்றி நாங்கள் மகிமையாய் வாழ்வதற்காக எங்களுக்காகவே சிலுவ மரத்தில் அவமானத்தை அடைந்த தேவன் நீர்
பரிசுத்த ஆவியானவர் உம்மை ஏற்றுக்கொள்ள வேணும் என்று நீர் புறக்கணிக்கப்பட்ட தேவன் ஆண்டவரே. நான் செல்வந்தனாக வாழ வேண்டும் என்பதற்காக நீர் ஏழ்மையான தேவன் என்று உம்மை ஆராதிக்கிறேன். ஆபிரகாமின் ஆசீர்வாதங்களை எங்களுக்கு பெற்று தந்த தேவாதி தேவனே, என்றைக்கும் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. என்றைக்கும் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எங்கள் சாபங்களை நீக்க நீர் சாபமான தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். எங்கள் பாடுகளை நீர் சுமந்து கொண்டதால் உமது தழும்புகளால் நாங்கள் சுகமாகிறோம் ஆண்டவரே. நாங்கள் சுகத்தோடும் பலத்தோடும் வாழுவதற்காகவே நீர் காயப்பட்ட தேவன். எங்களை நீதிமானாக்க நீர் பலியான தேவன். நாங்கள் மன்னிப்படைவதற்காக நீர் தண்டிக்கப்பட்ட தேவன். நாங்கள் மீட்பை பெறுவதற்காக நீர் நொறுக்கப்பட்ட தேவன் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உமக்கு நன்றி. நீதியுள்ள தேவனே உம்மை துதிக்கிறேன். நிரந்தரமானவரே உம்மை துதிக்கிறேன். மகிமையின் தேவனே உம்மை துதிக்கிறேன். இஸ்ரவேலின் தேவனே உம்மை துதிக்கிறேன். பிதாவாகிய தேவனே உம்மை துதிக்கிறேன். அற்புதங்களின் தேவனே உம்மை துதிக்கிறேன். நாங்கள் போகும் வழியை செவ்வைப்படுத்தி தருபவரே உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஐயா. ஸ்தோத்திரம் ஆவியானவரே. நாங்கள் நடக்கிற வழியை விசாலமாக்குகிற தேவன் நீர். வார்த்தைகள் மூலம் எங்களோடு பேசி எங்களை நடப்பிக்கிற தேவன் நீர். நாங்கள் நடக்கும் பாதைகளை நீர் அறிந்திருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை நீர் விசாரிப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கோணலானவைகளை செம்மையாக்குவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். பள்ளமான பாதைகள் எல்லாம் நிரப்பப்படுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமக்கு நன்றி ஐயா. நாங்கள் நடந்து வந்த பாதைகள் கரடு முரடானவர்களாய் இருந்தாலும் கூட எங்களை தோளில் சுமந்த உம்முடைய அளவில்லாத அன்பிற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். நாங்கள் போகும்போதும் வரும்போதும் நீர் எங்களுக்கு தந்திருக்கும் பாதுகாப்பிற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். எங்கள் கால்கள் சறுக்கின போது தாங்கின உம்முடைய கிருபைக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். நன்றி ஆண்டவரே. நன்றியோடுமை ஸ்தோத்தரிக்கிறேன். நன்றி நிறைந்த இதயத்தோடு நாதன் இயேசுவை பாடிடுவேன். நன்றி பலிகள் செலுத்தினான். வாழ்நாள் எல்லாம் உம்மை ஆராதிப்பேன். என் இயேசு நல்லவர், என் இயேசு வல்லவர், என் இயேசு பெரியவர், என் இயேசு பரிசுத்தர். நான் நடந்து வந்த பாதைகள் கரடு முரடானவை, என்னை தோளில் தூக்கி சுமந்த அவர் அன்பை மறப்பேனோ. என் இயேசு நல்லவர், என் இயேசு வல்லவர், என் இயேசு பெரியவர், என் இயேசு பரிசுத்தர். என் போக்கிலும் எந்தன் வரத்திலும் எந்தன் இயேசுவே பாதுகாப்பு. என் கால்கள் சறுக்கின போது அவர் கிருபை தாங்கிடுதே. என் இயேசு நல்லவர், என் இயேசு வல்லவர், என் இயேசு பெரியவர், என் இயேசு பரிசுத்தர். நன்றி ஆண்டவரே. உண்மையுள்ள தேவனே உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். பரிசுத்தரான தேவனே உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். எங்கள் குடும்பங்களுக்கு பெரியவராய் இருப்பவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். வல்லமையுள்ள செயல்களை செய்து எங்களை நடத்தி வருபவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். ஒவ்வொரு நிமிடமும் எங்களை கிருபையாய் நடத்தி செல்லும் தேவாதி தேவனே, இன்னுமாய் நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இன்னுமாய் நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இன்னுமாய் நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். பாவியாகி எங்களை மீட்டெடுத்த எங்கள் தேவாதி தேவன் நீரென்றும் உம்மை துதிக்கிறேன். தாயை போல எங்களை தேற்றினவரே,
ஒரு தகப்பனிலும் மேலாக எங்களை சுமந்து வந்திருக்கிறீரே, உம்மை ஸ்துதிக்கிறேன் ஆண்டவரே. உம்மை போல அன்பான தேவன் வேறு யாரும் இல்லை என்று உம்மை துதிக்கிறேன். உம்மை போல அன்பான தேவன் வேறு யாரும் இல்லை என்று உம்மை ஆராதிக்கிறேன். உள்ளங்கரங்களில் எங்களை வைத்து உறங்காமல் தூங்காமல் எங்களை காத்துக் கொள்பவரே, உம்மை ஆராதிக்கிறேன். உம்முடைய அளவில்லாத கிருபைகளை நினைத்து உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. நானே வழியும் சத்தியமும் ஜீவனும் என்றவரே, உம்மை துதிக்கிறேன். நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன் என்று சொன்னவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். நாங்கள் உம்மை தேடாமல் இருந்தும் எங்களை தேடி வந்து கரம் பிடித்தவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். வாக்குத்தத்த வசனத்தில் நீர் உண்மையுள்ளவராய் இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு வசனங்களையும் நீர் எங்களுக்காக தந்து நம்ப பண்ணின உம்முடைய வார்த்தைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். அக்கினி மதிலாய் எங்களை வேலி போட்டு தேவ தூதர்களை அனுப்பி எங்களை காத்துக் கொள்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பாதத்தில் நிற்கவும் உம்முடைய நாமத்தை உச்சரிக்கவும் எத்தனையோ திரளான ஜனங்கள் மத்தியில் எங்களை தெரிந்தெடுத்தவரே, உம்மை துதிக்கிறேன். நிர்நித்தியமானவர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நிரந்தரமானவர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். ஒருவராய் சாவாமை உடையவர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் செய்கிறவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். இருந்தவரும் இருக்கிறவரும் வரப்போகிறவரும் ஆகிய எங்கள் தேவாதி தேவனே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உமக்கு நிகரான தேவன் வேறு யாரும் இல்லை என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. அகில உலகத்தை வார்த்தையால் சிருஷ்டித்தவரே, உம்மை ஸ்துதிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. நீர் எங்கள் பலமாய் இருப்பதற்காக உமக்கு நன்றி. நீர் எங்கள் கேடகமாய் இருப்பதற்காக உமக்கு நன்றி. நீர் எங்கள் இரட்சகராய் இருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஆவியானவரே. ஸ்தோத்திரம் தகப்பனே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். ஒரு தாயினும் மேலாக எங்களை ஆற்றி தேற்றினவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். ஒரு தகப்பனிலும் மேலாக எங்களை சுமந்து வந்தவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன். உள்ளங்கரங்களில் எங்களை வரைந்து வைத்து ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை காண்கிற தயவிற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் உள்ளங்கரங்களில் எங்களை வரைந்து வைத்திருக்கிறபடியால், ஒவ்வொரு நாளும் எங்களை நீர் விசாரிக்கிறபடியால், நீர் எங்கள் கரத்தை பிடித்து நடத்துகிறபடியால், உம்முடைய பாதையில் நாங்கள் நடக்கிறபடியால், எங்கள் ஆத்மாவை நீர் நேரிய பாதையில் நடத்தி கொண்டு வருகிறபடியால், இன்னமும் நாங்கள் உயிரோடு வாழுகிறோம் ஆண்டவரே. இன்னமும் நாங்கள் சுகபலத்தோடு வாழுகிறோம் தகப்பனே. உம்முடைய கரமங்களை தாங்குகிறது, உம்முடைய கிருபையங்களை தாங்குகிறது. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஐயா. இன்னமும் வாழ்கிறேன், உயிரோடு இருக்கிறேன். இதுவரை நடத்தினது உங்க கிருபைதான். தகப்பனை போல சுமந்து வந்தீரே, தாயினும் மேலாய் அன்பு வைத்தீரே. தகப்பனை போல சுமந்து வந்தீரே, தாயினும் மேலாய் அன்பு வைத்தீரே. இன்னமும் வாழ்கிறேன், உயிரோடு இருக்கிறேன். இதுவரை நடத்தினது உங்க கிருபைதான். தகப்பனை போல் என்னை சுமந்து வந்தீரே, தாயினும் மேலாய் அன்பு வைத்தீரே. தண்ணீரில் நடந்தாலும் மூழ்கி போகவில்லையே, அக்கினியை கடந்தாலும் சேதம் ஒன்றுமில்லையே. உன்கரமின் மீது இருப்பதை உணர்கிறேன், உன்கரமின் மீது இருப்பதை உணர்கிறேன். தீங்கு ஒருபோதும் நெருங்காதையா, என்னை அணைக்கின்றீர், சுமக்கின்றீர், பாதுகாக்கின்றீர். என்னை அணைக்கின்றீர், சுமக்கின்றீர், பாதுகாக்கின்றீர். இன்னமும் வாழ்கிறேன், உயிரோடு இருக்கிறேன். இதுவரை நடத்தினது உங்க கிருபைதான். தகப்பனை போல் என்னை சுமந்து வந்தீரே, தாயினும் மேலாய் அன்பு வைத்தீரே.
கண்ணீரின் பள்ளத்தாக்கை களிப்பாக மாற்றினீர். கவலைகள் பெருகும் போது கரம் பிடித்து நடத்தினீர். உந்தன் தோள் மீது சுமப்பதை அறிகிறேன். உந்தனின் தோள் மீது சுமப்பதை அறிகிறேன். சோதனையினை என்றும் தொடராதையா. என்னை அணைக்கின்றீர், சுமக்கின்றீர், பாதுகாக்கின்றீர். என்னை அணைக்கின்றீர், சுமக்கின்றீர், பாதுகாக்கின்றீர். இன்னமும் வாழ்கிறேன், உயிரோடு இருக்கிறேன். இதுவரை நடத்தினது உங்க கிருபைதான். தகப்பனைப் போல சுமந்து வந்தீரே. தாயினும் மேலாய் அன்பு வைத்தீரே. நன்றி ஆண்டவரே. ஒரு தகப்பனிலும் மேலாக எங்கள் மேல் அன்பு வைத்தவரே உமக்கு நன்றி. நாங்கள் உம்மை துதிக்கும் துதிகளில் நீர் வாசம் செய்யும் தேவனாக இருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுக்காகவே முன் நின்று சத்துருவை துரத்தும் தேவ ஆவியானவராய் இருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களோடு போராடும் சத்துருக்களோடு எங்களுக்காக நீர் யுத்தம் செய்வதற்காக உமக்கு நன்றி. எங்களை நடத்தி வந்த ஒவ்வொரு பாதைகளையும் நினைத்து உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உம்முடைய காரணியத்தால் எங்களை இழுத்து கொண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தேவன் நீர் எங்களுக்காக தந்த வசனங்கள் ஒவ்வொன்றும் மாறாத வார்த்தைகளாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தாயினும் மேலாக நீர் எங்கள் மேல் வைத்த அன்பிற்காக ஜீவ ரத்தத்தையே எங்களுக்காக பலியாக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய கோபம் ஒரு நிமிடம், உம்முடைய தயவோ நீடிய வாழ்வாக இருப்பதற்காக உம்மை துதிக்கிறேன். தண்ணீரை கடக்கும் போதும் உன்னுடன் நான் இருப்பேன் என்று சொன்னவரே உம்மை துதிக்கிறேன். அக்கினியில் நடக்கும் போதும் நான் கூட இருப்பேன் என்று சொன்னவரே உம்மை துதிக்கிறேன். யெகோவா நிசியா எங்களுக்கு வெற்றி தரும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உம்மை துதிக்கிறேன். எங்கள் கண்மலையான தேவனாய் நீர் இருப்பதற்காக உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். மகா சபையில் உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. திரளான ஜனங்கள் மத்தியில் உம்மை புகழுவேன் ஆண்டவரே. இயேசு என்ற அந்த வல்லமை உள்ள நாமத்தை நாங்கள் உச்சரிக்கும் போது மரண கட்டுக்கள், பாவத்தின் வல்லமைகள், வியாதியின் வல்லமைகள் ஒவ்வொன்றும் நிர்மூலமாக்கப்பட்டு கொண்டிருப்பதற்காக உம்மை துதிக்கிறேன். உம்முடைய நாமத்தால் பலவீனங்கள், வியாதிகள் விலகி ஓடுவதற்காக உம்மை துதிக்கிறேன். பரிசுத்தமான உம்முடைய நாமத்தை நாங்கள் உச்சரிக்கும் போது எங்களுக்கு பாதை காட்டும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உம்மை துதிக்கிறேன். அற்புதமான உம்முடைய நாமத்தை நாங்கள் உச்சரிக்கும் போது எங்களுக்கு தடை கற்களாய் இருக்கும் யாவும் தகர்ந்து விழுவதற்காக நான் உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. இதோ புதிய காரியங்களை உங்கள் மத்தியில் செய்வேன் என்று வாக்களித்தீரே. ஒவ்வொரு வார்த்தைகளையும் வாக்குத்தத்த வசனமாக எங்களுக்கு தந்து அந்த வசனங்களில் நீர் தேவனாக இருந்து எங்களோடு பேசி அந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் எங்கள் வாழ்க்கையில் நீர் அறிக்கையிடு கிரிகை செய்கிறதற்காக நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன். உம்முடைய வல்லமை உள்ள கரத்திற்காக உமக்கு நன்றி. இருந்தவரும் இருக்கிறவரும் வரப்போகிறவரும் ஆகி எங்கள் தேவாதி தேவன் நீரென்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன். ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் செய்கிறவர் நீரென்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன். அகில உலகத்தை வார்த்தையால் சிருஷ்டித்தவர் நீரென்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன். உமது வல்லமை உள்ள செயல்களுக்காக நான் உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு துதிக்கிறேன். நீர் உண்மையுள்ளவர் என்றுமை துதிக்கிறேன். எங்களை போதித்து நடத்துகிற துணியாளன் நீர் என்றுமை துதிக்கிறேன். எங்கள் மேல் கண் வைத்து நடத்துகிற ஆலோசனை கர்த்தா நீர் என்றுமை துதிக்கிறேன். நாங்கள் வலது பக்கம் சாய்ந்தாலும் இடது பக்கம் சாய்ந்தாலும் இதுதான் வழி என்று நடத்தும் உம்முடைய வார்த்தைகளுக்காக உம்மை துதிக்கிறேன். எங்களுக்குள்ளே வாசம் செய்பவரே, நீர் எங்கள் சரீரங்களில் வாழும் தேவன் என்று உம்மை துதிக்கிறேன். நாங்கள் நம்பத்தக்க தேவனும் எங்கள் நம்பிக்கைக்குரிய தேவனும் நீராயிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. நாங்கள் தடுமாறி நிற்கும் போது, நாங்கள் உம்மை நோக்கி கூப்பிடும் போதெல்லாம் உம்முடைய கிருபையினால் நீர் எங்களை தாங்குகிற அந்த தயவிற்காக உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். உமக்கு நன்றி ஐயா. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உண்மையுள்ளவரே, நம்பத்தக்கவரே, நன்மைகள் செய்பவரே, எனக்குள்ளே வாழ்பவரே,
உம்மை ஆராதிப்பேன், உம்மை ஆராதிப்பேன், உம்மை ஆராதிப்பேன், என் ஆயுள் முடியும் வரை உம்மை ஆராதிப்பேன், உம்மை ஆராதிப்பேன், உம்மை ஆராதிப்பேன், என் ஆயுள் முடியும் வரை. போதித்து நடத்துகின்ற துணையாளனே, கண் வைத்து நடத்துகின்ற ஆலோசகரே, வலப்பக்கம் சாய்ந்தாலும் இடப்பக்கம் சாய்ந்தாலும் வழி இதுவே என்று நடத்துகிறீர். உம்மை ஆராதிப்பேன், உம்மை ஆராதிப்பேன், உம்மை ஆராதிப்பேன், என் ஆயுள் முடியும் வரை. கண்களையும் மேலே பதித்து வைக்கின்றேன், கால்களை வலைக்கு நீக்கலாக்கி விடுகின்றீர். தடுமாறும் போதெல்லாம், கூப்பிடும் போதெல்லாம், கிருபையினால் என்னை தாங்குகிறீர். உம்மை ஆராதிப்பேன், உம்மை ஆராதிப்பேன், உம்மை ஆராதிப்பேன், என் ஆயுள் முடியும் வரை. உண்மையுள்ளவரே, நம்பத்தக்கவரே, நன்மைகள் செய்பவரே, எனக்குள்ளே வாழ்பவரே. ஆம் ஆண்டவரே, எங்களுக்குள்ளே வாழும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். மகத்துவமும் உன்னதருமாகிய தேவாதி தேவனே உம்மை ஆராதிக்கிறேன். 10,000களில் சிறந்தவரே உம்மை ஆராதிக்கிறேன். நாங்கள் அமர்வதும் அழுவதும் நீர் அறிந்திருக்கிறதற்காக உம்மை ஆராதிக்கிறேன் ஆண்டவரே. இஸ்ரவேலின் ராஜனே உம்மை ஆராதிக்கிறேன். சமாதானத்தின் கர்த்தாவே உம்மை ஆராதிக்கிறேன். 10,000களில் சிறந்தவரே உம்மை ஆராதிக்கிறேன். கேருபீன்கள் சேராபீன்கள் மத்தியில் வீற்றிருப்பவரே உம்மை ஆராதிக்கிறேன். இருபுறமும் கருக்குள்ள பட்டயங்களை கரங்களில் கொண்டவரே உம்மை ஆராதிக்கிறேன். வெண்கல பாதங்களை உடையவரே உம்மை ஆராதிக்கிறேன். ஸ்தோத்திரம் ஐயா. 7 குத்து விளக்குகள் மத்தியில் உலாவி வருபவரே உம்மை ஆராதிக்கிறேன். அரணான கோட்டையும் பலமும் நீரென்றுமே ஆராதிக்கிறேன் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன், உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் எங்கள் நடுவில் நீர் இருக்கிறீர் என்று உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன வார்த்தைகளுக்காக உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உங்களை தொடுகிறவனருடைய கண்மணியை தொடுகிறான் என்று சொன்ன வார்த்தைகளுக்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். சத்ரு எங்களோடு போராட நினைக்கும் போதெல்லாம், சத்ருவோடு எங்களுக்காக யுத்தம் செய்பவரே உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. சத்ருவின் கரத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்காமல் உம்முடைய கரத்தில் வைத்து எங்களை காத்துக் கொள்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவர்களே எல்லாரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். அவனவன் கிரிகைக்கு ஏற்றபடி பதில் தரும் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்தில் அவைகளை கேட்பீர்களோ அவைகளை எல்லாம் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். மனுஷனால் இது கூடாது, தேவனால் இது கூடும் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீர் அதிசயமான தேவன் என்று உம்மை நோக்கி பார்க்கிறோம். உம்முடைய அற்புதத்தின் கரத்திற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. வானமும் பூமியும் ஒளிந்து போகும், என் வார்த்தைகள் ஒளிந்து போவதில்லை என்று சொன்னவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீர் பெருகவும் நாங்கள் சிறுகவும் வேண்டும் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய நாமத்தை உயர்த்துகிறோம், உம்மை கனப்படுத்தி மேன்மைப்படுத்துகிறோம். இயேசு என்ற வல்லமை உள்ள அந்த நாமத்தை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் நீர் மாறாதவராய் இருப்பதற்காக உமக்கு நன்றி. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவனுடைய ஆவியாலே எல்லாமும் ஆகும் என்றவரே உம்மை துதிக்கிறேன். வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையான பலம் தருவேன் என்றவரே உம்மை துதிக்கிறேன். நீர் கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமும் உன் தேவனுடைய கரத்தில் ராஜ முடியுமாய் இருப்பாய் என்று சொன்னவரே உம்மை துதிக்கிறேன். உன்னை நிச்சயமாகவே விடுவிப்பேன் என்று சொல்லி எங்கள் கால்களை நீர் வலைக்கு நீக்கலாக்கி விடும் தேவனாயிருப்பதற்காக உம்மை துதிக்கிறேன். என் ஜனம் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று
ஒவ்வொரு ஜனங்களையும் நீர் படைத்த ஜனங்களாய் உம்முடைய பரிசுத்தமான கரம் ஒவ்வொரு ஜனங்களோடும் ஒவ்வொரு தேசங்களோடும் இருந்து ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்துக் கொண்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஒவ்வொரு குடும்பங்களையும் நீர் ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு நன்றி. ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் உம்மை நோக்கி பார்க்க வைப்பதற்காக உமக்கு நன்றி. பாடசாலை போகும் ஒவ்வொரு குழந்தைகளும் உம்முடைய பரிசுத்த கரம் இருப்பதற்காக உமக்கு நன்றி. படிக்கும் ஒவ்வொரு பாடங்களிலும் தேவாதி தேவன் ஆவியானவர் நீர் அசைவாடி கொண்டிருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. உம்மை நன்றியோடு துதிக்கிறேன். இன்றைய நாளிலும் உம்முடைய பாதத்தில் நின்றுமே ஆராதிக்கவன் துதிக்கவன் நேர் செய்த கிருபைகளுக்காக உம்மை துதிக்கிறேன். என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். ஆமீன் ஆமீன். வரை நேரம் இணைந்து கத்தரண்டை ஜபங்களுக்கூடாக, பாடல்களுக்கூடாக, துதிகளுக்கூடாக வழிநடத்தி ஆசீர்வதித்திருக்கிறீர்கள். வேத வாசிப்புக்கூடாக வழிநடத்தி ஆசீர்வதித்து உங்களையும் கத்தர் தாமே ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமீன். காட் பிளஸ்.